Hello friends, welcome to Namma Tailor. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்த வீடியோ தான் இன்விசிபிள் ஹூக் எப்படி ஸ்டிட்ச் பண்றதுன்னு பார்க்க போறோம். இப்போ பாத்தீங்கன்னா நான் ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து ஸ்டிட்ச் பண்ணாம வச்சிருக்கேன். நெக் லைனும் சரி, கொக்கி பட்டியும் சரி. கொக்கி பட்டி தைக்கிறதுக்காக பாத்தீங்கன்னா ரெண்டு பீஸ் எடுத்து வச்சிருக்கேன். இந்த ரெண்டு பீஸ்ல பாத்தீங்கன்னா ஒன்னு ஃபோல்டிங்லயும் ஒன்னு சிங்கிளாவும் எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டுமே சேம் மெஷர்மென்ட் தான். ஃபோல்டிங்ல வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு மெஷர்மென்ட் அதிகமா இருக்கும். பாத்தீங்கன்னா தெரியும் ஈவனா இருக்கும். ஒரே மெஷர்மென்ட்ல தான் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஆனா ஒரு பீஸ் வந்து ஃபோல்டிங்ல இருக்கு. இப்போ பாருங்க, ஒன்னுத்தோட மெஷர்மென்ட் வந்து 1.25 இன்ச் இருக்கு. நீங்க 1.5 இன்ச் கூட வச்சுக்கலாம். இது ஃபோல்டிங்ல இருக்கிறதுனால இதோட மெஷர்மென்ட் காமிக்கிறேன். 3.5 இன்ச் இருக்கு. நீங்க ஃபோல்ட் பண்ணிட்டு 1.25 இன்ச் எடுத்தாலும் கரெக்டா தான் இருக்கும். அதுக்காக நீடிலும் இது பாத்தீங்கன்னா 5 ஹூக்கும் எடுத்து வச்சிருக்கேன். நம்ம இன்விசிபிள் ஹூக் தைக்கிறதுக்காக. இப்போ பாருங்க எப்படி ஸ்டிட்ச் பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஃபோல்டிங் பீஸ் இருக்குன்னு சொன்னேன் பாத்தீங்களா, இந்த ஃபோல்டிங் பீஸ்க்கு கரெக்டா வந்து கீழே வந்து சிங்கிள் பீஸ் வச்சுக்கோங்க. சிங்கிள் பீஸ் வச்சுட்டு 1/2 இன்ச் வந்து மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் சிங்கிள் பீஸை வச்சு 1/2 இன்ச் மெஷர்மெண்ட் பண்ணி அதுக்கு மேல ஃபோல்டிங் பீஸ் வந்து நான் வைக்கிறேன். இந்த மாதிரி கரெக்டா வச்சுக்கோங்க. இந்த 1/2 இன்ச் எதுக்காக விட்டுருக்கோன்னா நம்ம பட்டி பீஸ் அடிச்சு திருப்பும் போது உங்களுக்கு கரெக்டா ஈவனா வந்துடும். இப்போ நம்ம ஆல்ரெடி ஐ பீஸ் வந்து ஸ்டிச் பண்ணி வச்சிருந்தோம்னா அதோட மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அளவு பிளவுஸ்ல இருக்க மெஷர்மெண்ட் எடுத்து கரெக்டா நம்ம ஹூக் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி ஐ பட்டி ஸ்டிச் பண்ணதுனால ஐ பட்டியோட மெஷர்மெண்ட் வச்சுக்கிறேன். எங்கெங்க நம்ம ஹூக் ஸ்டிச் பண்ணணுமோ அந்த போர்ஷனை வந்து கரெக்டா மார்க் பண்ணிக்கிறேன். பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 2 கோடு போட்டுக்கோங்க. சின்னதா போட்டுக்கோங்க. ஹூக்கோட லென்த் எந்த அளவுக்கு இருக்கோ, நம்ம கீழே அந்த வளைஞ்சு வரும் பாத்தீங்களா, 8 மாதிரி எஸ் மாதிரி இருக்கும், அந்த போர்ஷனை விட்டுட்டு மேல இருக்க அந்த ஹூக் போர்ஷனுக்கு கரெக்டா வந்து நம்ம சின்னதா 2 கோடு போட்டுக்கணும். அந்த அளவுக்கு தான் ஸ்டிச் பண்ணணும். நீங்க எக்ஸ்ட்ரா ஸ்டிச் பண்ணா ஹூக்கும் போட முடியாது, உங்களால டர்ன் பண்ணவும் முடியாது. கரெக்டா நான் தேவையான அளவு வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கரெக்டா ஸ்டிச் பண்ணி எடுக்க போறோம். இன்விசிபிள் ஹூக் வந்து நான் ஆல்ரெடி எப்படி ஸ்டிச் பண்றதுன்னு போட்டிருப்பேன். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் இதுக்கு தெரியற மாதிரி, இந்த கிளாத்துக்கு தெரியற மாதிரி த்ரெட்டை யூஸ் பண்ணி நான் சொல்லி கொடுக்குறேன். உங்களுக்கு புரியணுன்றதுக்காக மட்டும்தான். இப்போ பாத்தீங்கன்னா எப்படி ஸ்டிச் பண்றேன்னு உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். நம்ம ஃபோல்டிங் போர்ஷனுக்கு மேலே ஸ்டிச் பண்றோம். நம்ம மார்க் பண்ண போர்ஷன்ல கரெக்டா ஹூக்கை வந்து இன்சர்ட் பண்ணணும். இந்த மாதிரி தான் இன்சர்ட் பண்ணுவோம். ஸ்டிச் பண்ணிட்டு தான் இன்சர்ட் பண்ணணும். அதனால நம்ம கரெக்டா ப்ராப்பரா ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம மார்க் பண்ணதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டா கிளாத்தை டர்ன் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். நீடில் பார்த்தீங்கன்னா கிளாத்லேயே தான் இருக்கு. இப்போ பாருங்க எப்படி ஸ்டிச் பண்றேன்னு. நம்ம கோடு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, சின்னதாக 2 கோடு. அதுக்கு கரெக்டாக நீங்கள் 3 புள்ளி வந்து ஸ்டிச் பண்ணாலே போதும். ஊசியை 3 வாட்டி கீழே இறக்கி ஏற்றினாலே உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். திரும்பி ரிவர்ஸில் டர்ன் பண்ணிட்டு கிளாத்தை நம்ம 1/2 இன்ச் விட்டுருக்கோம் பார்த்தீங்களா கிளாத்து, அந்த கிளாத்துக்கு மேலே திரும்பி ஒரு 3 தையல், 3 வாட்டி ஊசி குத்தி இறங்கினாலே போதும். திரும்பி வந்து கிளாத்தை டர்ன் பண்ணி ஃபோல்டிங் பீஸ் மேலே நம்ம கோடு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே தையல் படுற மாதிரி கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நீடில் வந்து ஒரு 3 வாட்டி இல்லைன்னா 4 வாட்டி கீழே இறங்கி ஏறினாலே போதும், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் நிறைய ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா ஹூக் வந்து நம்ம போட்டுட்டு டர்ன் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். ஃபோல்டிங் பீஸில் வந்து தையல் வர மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம மார்க் பண்ண போர்ஷனில் கரெக்டாக 3 தையல் வந்து போட்டுட்டு திரும்பி ரிவர்ஸில் டர்ன் பண்ணி அதுக்கு மேலேயே வந்து தையல் போடுங்க. ஏன்னா ஹூக் வந்து 2 தையல் போடும் போது சீக்கிரமாக பிஞ்சு வராது, உங்களுக்கு லைஃப் வந்து ரொம்ப நாளைக்கு வரும். உங்களுக்கு பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா பா மாதிரி உங்களுக்கு ஒரு ஷேப் கிடைக்கும். மேலே ரிவர்ஸ் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த 1/2 இன்ச் கிளாத்ல வந்து அந்த பா ஷேப் வந்து வரணும். மேலே வந்து கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஃபோல்டிங் போர்ஷனில் ஸ்டிச் போட்டுட்டு கிளாத்தை டர்ன் பண்ணி கரெக்டாக 3 தையல் நீங்கள் கணக்கு வச்சு நீங்கள் கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணலாம். நார்மல் மிஷினில் ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். நீங்கள் இதுவே பவர் மிஷின்னா நீங்கள் நீடில் வந்து லைட்டாக கீழே ஏற்றி இறக்குனீங்கனாலே கரெக்டாக வந்துடும். பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு.
நம்ம போட்டிருக்க ஒவ்வொரு தையலுக்கு மேலேயும் மேல் தையல் வர மாதிரி நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபோல்டிங் போர்ஷனில் ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டுட்டு நீடில் கிளாத்தே குத்திட்டு கிளாத்தை டேர்ன் பண்ணுறேன். டேர்ன் பண்ணி நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த போர்ஷனில் கரெக்டாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி 2 கோடு மாதிரி வந்துருக்கு பார்த்தீங்களா, மேல் போர்ஷனில் கரெக்டாக வந்து ஃபோல்டிங் இருக்க போர்ஷனில் ஸ்டிச் பண்ணுறோம். 3 தையல் போட்டுட்டு கிளாத்லேயே வந்து நீடில் இருக்க மாதிரி பார்த்து அதுக்கப்புறம் டேர்ன் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது தான் உங்களுக்கு ஹூக் வந்து ஜம்ப் ஆகாது. ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணக்கப்புறம் ஹூக் வந்து ஜம்ப் ஆகுது அப்படின்னு. நீங்கள் கரெக்டாக அந்த கேப் வந்து நம்ம விடலை அப்படின்னா மட்டும்தான் ஹூக் வந்து ஜம்ப் ஆகும். நீங்கள் கரெக்டான மெஷர்மெண்ட் வச்சு நீங்கள் அந்த ஸ்டிச்சஸை வந்து முடிச்சிங்கன்னா ஹூக் வந்து உங்களுக்கு வெளியில் வராது. பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். கரெக்டாக வந்து உங்களுக்கு 3 தையல் இல்லைன்னா எக்ஸ்ட்ரா வந்து 4 புள்ளி இந்த மாதிரி வந்து நீங்கள் மெஷர்மெண்ட் வச்சு கரெக்டாக நீடில் குத்தி இறக்குனீங்கனாலே போதும், உங்களுக்கு கரெக்டாக வந்து வந்துடும். பார்த்தீங்கன்னா நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் ரெட் கலர் த்ரெட்டை யூஸ் பண்ணி நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கோன்னு உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். நீடில் நம்ம எடுத்துருக்கோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த நீடில் வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஹூக் போடுறதுக்காக தான் நம்ம இந்த நீடில் யூஸ் பண்ணுறோம். கீழே வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ண போர்ஷன் தெரியும். இந்த போர்ஷனில் நீடில் உள்ளே விடுங்க. உள்ளே விட்டுட்டா ஒரு ஹோல்ஸ் தெரியுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஹோல்ஸ் வந்து தெரியணும். இந்த ஹோல்ஸை நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா ஹூக் போட முடியாது. அதனால் கரெக்டாக ஹோல்ஸ் தெரிகிற மாதிரி நம்ம சிங்கிள் பீஸ் எடுத்தோம்ல அந்த பீஸில் தான் அந்த டேர்னிங் வந்து வரணும். அப்போ தான் உங்களுக்கு ஹோல்ஸ் தெரியும். இப்போ ஹூக்கை வந்து நான் எப்படி இன்சர்ட் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி தலைகீழாக வந்து ஹூக்கை வந்து இன்சர்ட் பண்ணிட்டு கிளாத்தை டேர்ன் பண்ணும்போது கரெக்டாக வந்து அந்த ஹூக்கோட பொசிஷன் எப்படி இருக்கோ அந்த ஷேப்புக்கு தான் நம்ம தையல் போட்டிருக்கோன்னு உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். திரும்பி நெக்ஸ்ட் போர்ஷன் வந்து நான் இன்சர்ட் பண்ணுறேன் பாருங்கள். சேம் ஸ்டெப்பு தான். நீடில் வந்து இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணுறதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கேப் வந்து ஈஸியாக தெரியும். ஹூக்கை வந்து போட்டுட்டு டேர்ன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் அப்படியே டேர்ன் பண்ணும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். பாருங்கள், இன்சர்ட் பண்ணிட்டேன். இன்சர்ட் பண்ணிவிட்டு கிளாத்தை வந்து டேர்ன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா டேர்ன் பண்ணக்கப்புறம் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இதே ஸ்டெப்பை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த ஃபுல் போர்ஷனும் வந்து ஹூக் போட்டு டேர்ன் பண்ண போகிறோம். இது எல்லாத்தையும் வந்து இதே மாதிரி டேர்ன் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், கடைசியாக வந்து நான் நீடில் யூஸ் பண்ணி ஹூக் போட்டு டேர்ன் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஆல்மோஸ்ட் உங்களுக்கு டவுட்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா எவ்வளோ கரெக்டாக வந்து கொக்கியோட லென்த் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்டிச்சஸ் போட்டு முடிச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொக்கி பட்டி தைக்கிறதுக்காக நான் ப்ளவுஸோட ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஆல்ரெடி கொக்கி பட்டியை ஸ்டிச் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த போர்ஷனை வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுருக்கோம்ல, இந்த 1/2 இன்ச்சை வந்து கரெக்டாக எங்கே வைக்கணும்னு பாருங்கள். ப்ளவுஸோட ரைட் சைடும் கொக்கி ஸ்டிச் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதோட ரைட் சைடும் ஈவனாக வச்சுக்கோங்க. கரெக்டாக வச்சு கடைசி கொக்கி இப்போஷனில் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த கொக்கி எங்கே வருதுன்னு பாருங்கள். நான் அடையாளத்துக்காக மார்க் பண்ணுறேன். ஆல்ரெடி எனக்கு தெரியுன்றதுக்காக நான் இங்கே வந்து கரெக்டாக வைக்கிறேன். உங்களுக்கு எங்கே கரெக்டாக கீழ் போர்ஷனில் வர கொக்கி வரும் தெரியலன்னா ஆல்ரெடி வந்து ஐப்பட்டி வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தா அந்த மெஷர்மெண்ட்டாக வச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அளவு ப்ளவுஸில் இருக்க அளவு வந்து கரெக்டாக வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண ஐப்பட்டியை வச்சு எங்கே வந்து கொக்கி வரும்னு பார்த்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மார்க் பண்ண போர்ஷனில் கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சு ஒரு குண்டு ஊசி வேணால் பின் பண்ணிக்கோங்க நகராமல் இருக்கிறதுக்காக. நான் வந்து அப்படியே ஸ்டிச் பண்ண போகிறேன். மேலேருந்து தான் கீழே வரணும், அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக வரும். நகராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஊசியை வேணால் பின் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அப்படியே கையிலேயே பிடிச்சிட்டு நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். பாருங்கள், நம்ம நார்மலாக கொக்கி பட்டி எப்படி ஸ்டிச் பண்ணுவோமோ ரைட் சைடில் இருந்து ராங் சைடு வந்து அடிச்சு திருப்போம். அதே ஸ்டெப்பு தான் ரைட் சைடில் வச்சுருக்கேன். ரைட் சைடில் இருந்து நம்ம நார்மலாக எவ்வளோ அளவுக்கு
கிளாத் விட்டு தையல் போடுவோமோ அதே மாதிரி தான், எந்த ஸ்டெப்புமே சேஞ்சஸ் கிடையாது. ஸ்ட்ரெயிட்டா இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டு வந்துருங்க. கீழே ஸ்டிச் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப அதிகமா இருந்தா அதை கட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிட்டு இப்போ வந்து ஃபினிஷிங்கோட தைக்க போறோம். இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. உள்பக்கமா ஃபோல்டு பண்ணிட்டு ஸ்டிச் பண்ணும்போது கீழே இருக்க போர்ஷன் வந்து ஃபினிஷிங்க்கு வரும். உங்களுக்கு எந்த வித பிசுறுமே தெரியாது. இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டா ஸ்டிச் பண்ணியாச்சு. ரைட் சைட்ல இருந்து ராங் சைட் திருப்ப போறோம். பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் தெரியுதுன்னு நினைக்கிறேன். கீழே நம்ம மார்க் பண்ண போர்ஷனுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக கீழே இருக்க ஹூக் வந்து வந்துடுச்சு. நீங்கள் ஒரு ஹூக்கை வந்து கரெக்டாக நீங்கள் பார்த்து ஸ்டிச் பண்ணிட்டாலே மற்ற ஹூக்லாம் வந்து கரெக்டாக தான் வரும். ஏன்னா மெஷர்மெண்ட் வச்சு தான் நம்ம ஹூக் வந்து மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணுறோம். அதனால சேஞ்சஸ் எதுவும் வராது. இப்போ ராங் சைடில் டேர்ன் பண்ணி எப்படி ஸ்டிச் பண்ணுறோன்னு பாருங்கள். அதே மாதிரி தான் ஃபுல்லாக வந்து ஃபோல்டிங் போட்டுட்டு நம்ம கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணுறோம். கொக்கி பட்டி எப்படி ஸ்டிச் பண்ணுறோமோ அதே மெத்தட் தான், எந்த சேஞ்சஸுமே இல்லை. கீழே இருந்து நான் ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறேன். நீங்கள் ஹூக் மார்க் பண்ணது ரொம்ப கிட்டக்க இருந்தால் நீங்கள் கீழே ஸ்டிச் பண்ணுறது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் அந்த போர்ஷன் பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ கிளாத்தை டர்ன் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக நம்ம ஸ்டிச்சஸ் போட வேண்டியது தான். உங்களுக்கு ஃபினிஷிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். நம்ம கையில் வந்து ஸ்டிச் பண்ணணும்னு அவசியம் இருக்காது. பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிருக்கோம் அப்படின்னு. இப்போ எக்ஸஸ் இருக்க போர்ஷனை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நெக்லைன் வந்து ஃபினிஷ் பண்ணாதனால உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு. நீங்கள் பைப்பிங்கோ இல்லை எம்மிங்கோ பண்ணும் போது நெக்கோட ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வந்துடும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். ஹூக் பட்டி வந்து போட்டு காமிக்கிறேன் பாருங்க. எல்லாம் கரெக்டாக வந்து ஹை பட்டனுக்கு எங்கே இருக்கோ அதே அளவுக்கு தான் நம்ம ஹூக் வந்து ஸ்டிச் பண்ணதுனால கரெக்டாக வந்து போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் எம்மிங் பண்ணக்கப்புறம் உங்களுக்கு நெக்கோட ஃபினிஷிங்கும் கிடச்சிரும். இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்விசிபிள் ஹூக் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். உங்களுக்கு புரியணுன்றதுக்காக கான்ட்ராஸ்ட் த்ரெட் வந்து போட்டு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.